டேய் முட்டை கேன முட்டையாக இருக்கு. சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது வாங்க பார்த்துருவோம். தண்ணியை சேஃபாக ஓரமாக வச்சுருவோம். ஸோ அது டிஸ்மேண்டில் பண்ணோன்னா இதுக்கு ஸ்க்ரூ எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் லாக் சிஸ்டமா. இந்த பக்கம் கழட்ட முடியல, இந்த பக்கம் ஓகே, இந்த பக்கம் லூஸாக இருக்குது. அப்படியே போக வேண்டியதான். முன்னேறுடா முன்னேறு, நல்லா முன்னேறு. ஓகே, கழட்டிட்டோம் பிடிங்கிட்டோம் காய்ஸ். ஸோ இந்த ஸ்ப்ரிங்கு நல்லா என்னண்ணா இதுக்குள்ளே எதுவுமே இல்லை, ஒரே எல்இடி லைட் கொடுத்துருக்குறான். சார் நீங்கள் வரீங்களா பின்னாடி? உங்களை கொஞ்சம் பார்க்கணும்.